தமிழ் பேசும் அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். இது உங்கள் அபிமான தமிழ் டெக் பிரைம் செய்திகள் 219வது எபிசோட். தினம்தோறும் இந்த தமிழ் டெக் பிரைம்காக நீங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கிறது எனக்கும் தெரியுது. இன்னைக்கும் உங்களுக்காக எக்கச்சக்கமான டெக் செய்திகளை கொண்டு வந்திருக்கேன். பட் அதற்கு முன்பாக நேத்தி நம்ம ஒரு ஐபி கொஸ்டின் கேட்டிருந்தேன். அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, டிக்டாக்கை பேன் பண்ணிட்டாங்க. ஸோ நீங்க டிக்டாக்கை மிஸ் பண்றீங்களா அப்படின்னு கேட்டிருந்தேன். நிறைய பேர் என்ன சொல்லியிருக்கீங்க தெரியுமா? சேச்சே கிடையவே கிடையாது, எதுக்கு நாங்கள் மிஸ் பண்ண போகிறோம்னு சொல்லி 88% நண்பர்கள் சொல்லியிருக்கீங்க. 12% மட்டும்தான் ஆமாம் நாங்கள் டிக்டாக்கை மிஸ் பண்ணுறோம்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ 88%. இன்றைய ஐபி கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரியல்மி X7 உடைய அன்பாக்சிங் இன்னைக்கு போட்டிருக்கேன். நேற்று ரியல்மி X7 Pro உடைய அன்பாக்சிங் போட்டிருந்தேன். ஸோ நீங்கள் ரெண்டு வீடியோவும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பிகாஸ் வீடியோ பார்த்து மொபைலில் என்னென்ன இருக்குன்றதை நீங்கள் விஷுவலாக பார்க்கும்போது தான் அந்த கேமரா சாம்பிள்ஸ்லேருந்து மற்ற எல்லா விஷயங்களும் தெரியும். இப்போ அதோடைய ப்ரைஸிங்க்கு அந்த பர்டிகுலர் ஸ்மார்ட் ஃபோன் கரெக்டாக இருக்கா, இல்லை ஓவர் ப்ரைஸிங்கில் இருக்கா, இல்லை விலை கம்மியாக கொடுத்துருக்காங்கன்றதை நீங்கள் நினைக்கிறீங்களா? ஸோ இன்றைய ஐபி கொஸ்டின் அதுதான். கம்யூனிட்டி டேப்பில் இந்த நியூஸை ஃபுல்லாக பார்த்து முடிச்சுட்டு ஓட் பண்ணுங்கள். 2020ஆம் ஆண்டு மட்டுமே கிட்டத்தட்ட 45 லட்சம் PlayStation 5 யூனிட்ஸை வந்து புக் பண்ணியிருக்கிறதா சொல்றாங்க. 45 lakh இஸ் a huge number. அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது கன்சோலுக்கு ஹியூஜ் நம்பர். ஸோ நீங்கள் யாராச்சும் PlayStation லவர்ஸ் இருக்கீங்களா? Nokia 3650 அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்களே பழைய ஸ்மார்ட் ஃபோன் இருக்கு இல்லையா, அந்த ஸ்மார்ட் ஃபோனை திரும்ப கொஞ்சம் அப்படி ரீடிசைன் பண்ணி இப்போ திரும்பவும் ரெஃப்ரெஷிங்காக வந்து லான்ச் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. பட் இந்த மாதிரி பழைய ஸ்மார்ட் ஃபோனெல்லாம் நோக்கியா வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப லான்ச் பண்ணிட்டே இருக்காங்க. பட் இதெல்லாம் சக்ஸஸ்ஃபுல் மாடல்னு நினைக்கிறீங்களா? என்ன கேட்டால் அவங்க ஒரு புது ஸ்மார்ட் ஃபோன்ஸில் இன்னும் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் பண்ணி லான்ச் பண்ணால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். மேபி அதில் இருக்கக்கூடிய தீமை இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு பழைய ஸ்மார்ட் ஃபோன் கூட கம்பேர் பண்ணி, அதாவது பழைய ஃபீச்சர் ஃபோன் கூட கம்பேர் பண்ணி ஏதாச்சும் ஒரு தீம் வச்சு லான்ச் பண்ணாங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். OPPO F19 சீரிஸை சீக்கிரமாக வந்து OPPO தரப்புலேருந்து லான்ச் பண்ண போகிறதா சொல்லிட்டு இருக்காங்க. ரீசெண்டாக தான் OPPO F17 Pro உடைய அன்பாக்சிங்லாம் வந்து பண்ணிட்டு இருந்தோம் பார்த்தீங்களா. இந்த சீரிஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் ஆஃப்லைன் ரெண்டு செக்மெண்ட்லையுமே OPPOக்கு ரொம்ப சூப்பராக வந்து சேல்ஸ் ஆகக்கூடிய ஒரு செக்மெண்ட் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப லைட் வெயிட்டாக, பார்க்கறதுக்கு டிசைன் வைஸாகவும் சரி சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு மொபைல் ஃபோன். ஸோ இதில் அடுத்த ஜென்ரேஷன் சீக்கிரமாகவே வரப்போகுதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ OPPO லவர்ஸ் யாராச்சும் இருந்தீங்கன்னா கீப் வெயிட்டிங். FauG யாராச்சும் இந்தியாவுக்கு வெளியிலிருந்து விளையாடணும்னு நினைச்சாங்கன்னா இப்போ டவுன்லோட் பண்ணி விளையாட முடியும். எஸ், அவங்க லான்ச் பண்ணதுலேருந்து இந்தியா ஸ்பெசிஃபிக்காக மட்டும்தான் இந்த கேமை லான்ச் பண்ணியிருந்தாங்க. பட் இப்போ குளோபலாக இது அவைலபிள் ஆக போகுதுன்றது போல சொல்லியிருக்காங்க. மேபி ஃபாரின் கண்ட்ரீஸில் யாராச்சும் இருந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். அண்ட் குறிப்பாக இந்த கேமில் இந்தியா மட்டும் கிடையாது, இந்தியாவுக்கு எதிராக இன்னொரு நாடு இருக்கிற மாதிரி காமிச்சு தான் சண்டைலாம் ஆரம்பிக்குது. அந்த நாடை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மேபி அவங்க இந்த கேம் விளையாடி நம்ம ஆள் மூலியமாக அவங்க நாட்டுக்காரங்களை அடித்தா அவங்களுக்கு எப்படி இருக்கும் தெரியல. Xiaomi இப்போ ஒரு நீர்வீழ்ச்சி டிஸ்பிளேவை லான்ச் பண்ணியிருக்காங்க. எஸ், வாட்டர்ஃபால்ஸ் டிஸ்பிளே அப்படின்ற பேரில் லான்ச் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடியாச்சும் பார்த்தீங்கன்னா இப்படியே ஒரு சைடில் சுற்றி இருக்கிற மாதிரி டிஸ்பிளே லான்ச் பண்ணாங்க. பட் இப்போது அப்படி எல்லா சைடுமே ஒரு மாவை வந்து நல்லா சப்பாத்திக்கு பிசைஞ்சு மேலே வச்சு 4 சைடுமே மடிச்சு விட்டா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு டிஸ்பிளேங்க. கேட்கறதுக்கு எக்ஸாம்பிளே கொஞ்சம் வியர்டாக இருக்குல்ல. டெய்லி சாப்பிட்றோம்ல, அதுக்கு ரிலேட் சொன்னால் நிறைய பேருக்கு புரியுன்றதுனால தான். ஸோ இந்த டிஸ்பிளேவை பார்த்தீங்கன்னா அப்படியே ஃப்ரண்ட் சைடில் வந்து 4 சைடுமே கர்வ் ஆகுது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா குவாட் கர்வ்டு டிஸ்பிளே அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபர்ஸ்ட் டைமாக ஒரு ஸ்மார்ட் ஃபோன் வந்து 4 பக்கமும் கர்வ் ஆகக்கூடிய ஒரு டிஸ்பிளேவை நாங்கள் கொண்டு வந்திருக்கோம் அப்படின்றது போல காமிச்சிருக்காங்க. முக்கியமான விஷயம் என்னென்னா, இதில் போர்ட்ஸ் கிடையாது, சார்ஜிங் போர்ட்ஸ் எதுவுமே கிடையாது, கேமராவும் கிடையாது, முன்பக்கமாக சொல்கிறேன் கேமராவும் கிடையாது. ஸோ பார்க்கறதுக்கு முழுக்க வந்து வேற மாதிரி ஒரு ஃபோனை வந்து தெரியுது, ஒரு ஃபியூச்சரிஸ்டிக் டிசைன் மாதிரி தான் தெரியுது. ஸோ உங்களில் எத்தனை பேர் இந்த மாதிரி ஒரு ஸ்மார்ட் ஃபோனை லான்ச் பண்ணா வாங்குவீங்க? PayPal இந்தியாவில் அவங்களோட டொமஸ்டிக் ஆப்ரேஷன்ஸ் எல்லாத்தையுமே ஸ்டாப் பண்ண போகிறதா சொல்கிறாங்க. எஸ், இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க இந்தியாவில் இப்போ ரீசெண்டாக தான் லான்ச் ஆனாங்க. பட் இந்தியாவுக்குள்ளே நடக்கக்கூடிய இந்த டொமஸ்டிக் ஆப்ரேஷன்ஸ்லாம் அவங்களுக்கு அதிகப்படியான சக்ஸஸ் கிடைக்கல. அதனால் ஃபுல்லாக ஸ்டாப் பண்ணிவிட்டு இந்த பார்டர் டு பார்டர் வெளியிலேருந்து வரக்கூடியது, இங்கேருந்து போகக்கூடியது, ஸோ இதில் மட்டுமே நாங்கள் கான்சன்ட்ரேஷன் பண்ண போகிறோன்றது போல் சொல்கிறாங்க. தட்ஸ் வெல் அண்ட் குட். Facebook turns 17. எஸ், ஃபேஸ்புக்கு 17 வயசு ஆயிடுச்சு. ஃபேஸ்புக் ஓப்பன் பண்ணவங்க எல்லாத்துக்குமே இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கும். ஸோ நிறைய வீடியோஸ் அனிமேஷன்லாம் வந்து கொடுத்து எல்லாருக்குமே நன்றி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ ஃபேஸ்புக் நிறைய பேரை வந்து இணைக்கிறதுக்கும் உதவிகரமாக இருந்திருக்கு. இன்னொரு சைடில் நிறைய நெகட்டிவ் ரிவ்யூஸும் இருக்குது. பட் எப்படி இருந்தாலுமே ஃபேஸ்புக்கால் நிறைய பேர் இணைஞ்சிருக்கும். REALME Watch 2 Pro இப்போ சர்டிஃபிகேஷனுக்காக வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ இதன் மூலியமாகவே தெரிய வருது, சீக்கிரமாகவே இந்த வாட்ச் வந்து அஃபிஷியலாக லான்ச் பண்ணிடுவாங்க. 390 mAh கொண்ட ஒரு பேட்டரியோட இந்த வாட்ச் வந்து வரப்போகிறதா சொல்கிறாங்க. சாம்சங் வாட்ச் 3ல இப்போ ஸ்மார்ட் திங்ஸ் உடைய அப்டேட்டை கொடுத்துருக்காங்க. ஸோ இதன் மூலியமாக ஏதாச்சும் ஒரு விஷயம் தொலைஞ்சு போச்சு, இல்லை மிஸ்பிளேஸ் பண்ணிட்டோம்னா கண்டுபிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா அந்த ஸ்மார்ட் டேக் வந்துச்சு இல்லையா, சாம்சங் உடைய ஸ்மார்ட் டேக். இந்த ஸ்மார்ட் டேக் உடைய நான் வந்து கீ செயின் வந்து போட்டு வச்சிருக்கேன். என்னுடைய கீ செயினாவே நான் அதை தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இதை வந்து நான் எங்கே வச்சனே தெரியல. ஒரு ½ hour தேடிட்டு ஸ்மார்ட் ஃபோன் எடுத்து ஸ்மார்ட் டேக்கை கிளிக் பண்ணேன், கண்டுபிடிச்சிட்டேன். இது ரியலி இன்னைக்கு நடந்த விஷயத்தை உங்ககிட்ட அப்படியே வந்து சொல்கிறேன். பிகாஸ் நான் ரீசெண்டாக அது வந்ததுலேருந்து டெஸ்ட் பண்ணணும்னு சொல்லி அப்படியே விட்டுட்டு இருந்தேன். ஆனால் இன்னைக்கு ஒரு 1/2 மணி நேரத்தை எனக்கு மிச்சம் பண்ணி கொடுத்துச்சுன்னு தான் சொல்லணும்.
ஏன் இதை சொல்ல வந்தேன்னா இந்த ஸ்மார்ட் வாட்ச்லேயே பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் அந்த ஸ்மார்ட் டேகு ஸ்மார்ட் திங்ஸ் எல்லாமே தேடுறதுக்கான அந்த ஆப்ஷனையும் வந்து கொடுக்க போகிறாங்களா. இனிமேல் ஸ்மார்ட் ஃபோனை எடுத்து தான் தேடணும்னு அவசியம் கிடையாது. அப்படி வாட்சில் கிளிக் பண்ணிங்கன்னா அது எங்கே இருக்குன்றது தெரிஞ்சிடும், ஈஸியாக யூஸ் பண்ணிக்கலாம். ஆப்பிள் கிளாஸ் சீக்கிரமாக வரப்போகுதுன்னு சொல்கிறாங்க. இந்த கிளாஸுடைய விலை என்ன தெரியுமா? 3,0,0,0 அவ்வளோதான், $3,000. எஸ், $3,000க்கு ஒரு மிக்ஸ்டு ரியாலிட்டி ஒரு ஹெட்செட்டை வந்து அவங்க கொண்டு வர போகிறதா சொல்கிறாங்க, ஒரு கிளாஸ்ன்னு சொல்கிறாங்க. ஸோ இதன் மூலியமாக நிறைய விதமான விஷயங்கள், ஒரு விஆர் ஏஆர் இதோடைய காம்பினேஷனாக நிறைய விதமான விஷயங்களை வந்து செய்யறதுக்கு நாங்கள் கொண்டு வர போகிறோம்னு சொல்கிறாங்க. எல்லாம் ஓகே தான், ஆனால் $3,000 தான் கொஞ்சம் ஓவராக இருக்குப்பா. கூகுள் இப்போ பெய்ட் ஃபார் ஆஸ்திரேலியா அப்படின்ற ஒரு போர்ட்டல் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இது எதற்காகன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே இப்போ கூகுளுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் நிறைய பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு இல்லையா. அவங்களுடைய சர்ச் இன்ஜினில் வரக்கூடாது, வந்தால் காசு கொடுக்கணும் அப்படின்றதெல்லாம் ஆஸ்திரேலியன் கவர்மெண்ட் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அதற்காகவே பே பண்ணி ஒரு சில நியூஸ் பப்ளிகேஷன் ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடியதெல்லாம் வர வைக்கிறதுக்காகவே இந்த ஒரு தனி போர்ட்டலை வந்து அவங்க கொண்டு வந்திருக்கிறதா சொல்கிறாங்க. 2021 ஃபர்ஸ்ட் மந்த் தான் முடிஞ்சிருக்கு. இந்த ஃபர்ஸ்ட் மந்த்லேயே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 11% ஸ்மார்ட் ஃபோனுடைய சேல்ஸ் எல்லாம் க்ரோ ஆயிருக்கிறதா சொல்கிறாங்க. அதற்கு மிகப்பெரிய காரணம் இந்த 5G ஸ்மார்ட் ஃபோன்லாம் கொஞ்சம் அஃபோர்டபுள் ப்ரைசிங்னா 20-25 5G ஸ்மார்ட் ஃபோன் வந்ததுனாலேயே இது வந்து நல்ல புஷ்ஷாக இருக்குன்றது போல சொல்லியிருக்காங்க. இலான் மஸ்க் என்ன பண்ணுறாருன்னு எனக்கு தெரியல, ஆனால் ட்விட்டரை வச்சு மட்டும் ஒரு சில கம்பெனிஸை அப்படி சும்மா தூக்கி விட்டுட்டு இருக்காரு. நம்மளை பற்றியும் ட்வீட் பண்ணி விட்டா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். அப்படி சர்க்குன்னு இப்போ 2.5 கிட்ட போயிட்டு இருக்கோம். சடனாக ஒரு 5 மில்லியன் போனால் கூட நல்லா இருக்கும். ஆனால் அவரை ஃபாலோ பண்ணுறவங்க நம்மளை ஃபாலோ பண்ணுவாங்களான்னு தெரியல. அதனால் நீங்கள் இந்த வீடியோ ஷேர் பண்ணி விட்டு உங்கள் நண்பர்கள் யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணல, இன்னும் வீடியோ பார்க்கலன்னா பார்க்க சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா நீங்களே லைக் பண்ணுங்கள். பிடிக்காட்டி பிரச்சனை இல்லை, என்ன பிடிக்கலன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இம்ப்ரூவ்மெண்ட்ஸை பார்த்துட்டே இருப்பீங்க. இப்பயே லைட்டிங்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றிக்கிட்டே இருக்கும். மைக்கும் நான் டெஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கேன், புது மைக்கும் ஆன் த வே. முக்கியமான நியூஸே மறந்துட்டு பாருங்களேன். இலான் மஸ்க் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ட்விட்டரை யூஸ் பண்ணி இந்த சின்ன கம்பெனியாக இருக்கிறது, பிரச்சனை இருக்கிறது, இதெல்லாம் நல்ல கம்பெனிஸ் நல்லா இருக்குன்னு இவருக்கு தோணுதோ ஒரு ட்வீட், சின்னதாக ஒரு ட்வீட் போடுறாருங்க. அதுவும் ரொம்ப பெருசாக வள கொலலாம் கூட கிடையாது. தமிழ் டெக்குக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறப்பா, அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு சின்ன ஒரு வார்த்தையாக போட்டு அந்த கம்பெனி தூக்கி விட்டுறாரு. எக்ஸாம்பிளுக்கு ரீசனாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிட்காயினை பற்றி போட்டார். பிட்காயின் சர்ன்னு ஏறிடுச்சு. அதுக்கப்புறமா அந்த சைபர் பங்க் 2077 அந்த கம்பெனியே கொஞ்சம் லாஸ்ட்டில் போயிட்டு இருந்த அந்த சமயத்தில் நல்ல பக் இருக்குது அது இருக்குன்னு சொல்லி எல்லாம் கொஞ்சம் டவுன் ஆச்சு இல்லையா ஷேர்ஸ். இவர் ஒரு ட்வீட்டை போட்டார், சர்ரன் 50% அந்த ஓனருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ப்ராஃபிட் அது வந்துச்சு. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நண்பர்கள் கூட தமிழ் டெக் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட பார்த்தீங்கன்னா அந்த ட்வீட்டை எனக்கு டேக் பண்ணி இந்த நியூஸில் கவர் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு நாயை இப்படி பிடிச்சிட்டு இருக்கிற மாதிரி இலான் மஸ்குடைய ஃபோட்டோ இருக்கிற மாதிரி போட்டிருந்தாங்க. அந்த லயன் கிங்கில் வர அந்த ஃபோட்டோவை வச்சு அது என்னடான்னு பார்த்தா DOGECOIN அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காயின் இருக்கான். அது ஒரு கிரிப்டோ கரன்சியாம். ஸோ அதை பற்றி அவர் பேசிட்டு இருக்காரு. 50% ஏறி போச்சான். 50%, அதாவது $5 இவர் ட்வீட் போட்ட உடனே $10 ஆயிடுச்சான் டக்குன்னு. அடுத்ததாக என்ன போடுறாருன்னு சொல்லி நம்ம கொஞ்சம் ட்விட்டரில் பேசி வச்சுக்கினா போட்ட உடனே நம்மளும் அதை வாங்கி வச்சுக்கலாம். விற்கிறதுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும். ஆப்பிள் காரை பற்றின அப்டேட்ஸ் தேடினா சும்மா அப்படியே கசன்னு வந்துக்கிட்டே இருக்குது. பட் இருந்தாலுமே சூப்பரான ஒரு அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆப்பிள் கார் கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. பட் இந்த ஆப்பிள் காரை தயாரிக்கிறதுக்கு அவங்க யார்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஜப்பான் கம்பெனி மற்றும் சவுத் கொரியன் கம்பெனி, ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சில கம்பெனிஸ் கிட்ட பேசிகிட்டு இருக்கதா சொல்கிறாங்க. பட் ஃபைனலி ஹுண்டாயுடைய கியா இருக்குது பார்த்தீங்களா, அவங்க கிட்ட இப்போ டீல் கிட்டத்தட்ட ஃபைனலைஸ் ஆகக்கூடிய ஒரு இடத்துல இருக்கிறதா சொல்கிறாங்க. ஆப்பிள் கார் கண்ணாடிக்கே 3 போட்ட 3, அதாவது $3,000. அப்போ காருக்கு இன்னும் 2-3 தெரில, வரும்போது பார்த்துக்கலாம். ஸோ அவ்வளோதாங்க இன்றைய தமிழ் டெக் பிரைம் செய்திகள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள் கூட ஷேர் பண்ணுங்கள். நேத்தி நம்மளுடைய சூப்பர் கமெண்டர்ஸ் இந்த 3 பேர் தான். ஸோ 3 பேருக்குமே மிகப்பெரிய நன்றிகள். ஸோ மீண்டும் உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். வாழ்க தமிழ், வளர்க டெக்னாலஜி.